கர்ஜித்துக் கொண்டு முக்கிய பாதையை மறித்து நிற்கிறது. மற்ற விலங்குகள் அனைத்தும் சத்தத்தைக் கேட்டு ஒளிந்து கொள்கின்றன. புத்திசாலியான முயல் புதரில் இருந்து வெளியே குதிக்கிறது. இந்தத் தொல்லையை முடிக்க அது முடிவெடுக்கிறது. முயல், மன்னிக்கவும், சிங்கம் ராஜாவே என்று மெதுவாகக் கேட்கிறது. சிங்கம் தனது கர்ஜனையை நிறுத்தி எரிச்சலுடன் பார்க்கிறது. புத்திசாலியான முயல் புதரில் இருந்து வெளியே குதிக்கிறது. அந்தப் பக்கத்தில் உங்களை விட மிகப்பெரிய சிங்கம் இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். சிங்கம் கண்கள் சுருங்கின. நான்தான் ராஜா, என்னை எதிர்ப்பவன் யாரவன் என்று ஆவேசத்துடன் கேட்கிறது. முயல் விளக்குகிறது. உங்கள் கர்ஜனை ஒரு சிறு சத்தம் மட்டும்தான் என்கிறது. இன்று மாலை உங்களைச் சந்திக்க வரப்போவதாகவும் சொல்கிறது. சிங்கம் தன் மார்பைத் தூக்கி, சிறு முயலே, அவன் இருக்கும் இடத்தைக் காட்டு, நான் அவனுக்குப் பாடம் கற்பிக்கிறேன் என்று ஆணையிடுகிறது. முயல் அந்தப் பெரிய சிங்கத்தை அழைத்துச் சென்று காட்டுக்குள் மறைந்திருக்கும் ஒரு ஆழமான இருண்ட கிணற்றைக் காட்டுகிறது. முயல், ராஜாவே, அவன் பயந்து இதற்குள் தான் ஒளிந்திருக்கிறான் என்று கிசுகிசுக்கிறது. லியோ எட்டிப் பார்க்க தண்ணீரில் தன் பெரிய நிழலைப் பார்க்கிறது. அதுதான் தன்னைச் சவால் விடும் சிங்கம் என நினைத்து லியோ ஒரு மிகப்பெரிய கர்ஜனையைச் செய்கிறது. பிறகு சண்டையிடக் கிணற்றுக்குள் குதிக்கிறது. வெற்றி முயல் தலையை அசைத்து தன் மீசையைத் தடவிவிட்டு அமைதியான காட்டுக்குள் மெதுவாக துள்ளிக் குதித்துச் செல்கிறது.